வெல்கம் டு பால்வின் த ஹோம் மேக்கர். நாம் இன்னைக்கு ஒரு சூப் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து முருங்கைக்காய் சூப். இது வந்து ஒரு 2-in-1 ரெசிபி கூட. இதில் வந்து 2 வகையான சூப் பண்ண போகிறோம். ஒன்று வந்துட்டு கோல்டு காஃபுக்கு முருங்கைக்காய் சூப் அப்படியே குடிக்கிறது, இன்னொன்று ரைஸுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்றது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் முருங்கைக்காவை இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. மற்றவங்க செய்கிறத விட இந்த மெத்தட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னங்கிறது நீங்கள் செய்யும்போது பார்க்கலாம். முருங்கைக்காவை எவ்வளோ முருங்கைக்காய் வேணுமோ எடுத்துக்கோங்க. இது நான் வந்து 2 ரெசிபி செய்ய போகிறேன் இல்லையா. ஒன்று வந்து அப்படியே சூப்பை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்பூன் போட்டு குடிக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து குழம்பு மாதிரி, அதாவது வந்து சூப் மாதிரி நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நிறைய ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ அது கூடவே நம்ம வந்து என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளியாக பொடியாக நறுக்கியிருக்கேன். அதே மாதிரி 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம், பொடியாக நறுக்கணும்னு தேவையில்லை. என்ன காரணம்னா நம்ம வேக வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 10லேருந்து ஒரு 12 பூண்டு பல் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா மிளகு. நீங்கள் வந்து மிளகு வந்து முழு மிளகையே இதில் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை, ஏன்னா வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கே க்ரௌண்ட் பண்ண அந்த பெப்பர் இருந்ததுனால, மிளகுத்தூள் இருந்ததுனால நான் அதை சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூனு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. தேவையானது நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள், அப்புறமா உப்பு இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 4 விசில் விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 2-2.5 கப்பு அளவுக்கு தண்ணி தாராளமாக ஏன்னா வந்து இது டபுள் பர்பஸ் நான் யூஸ் பண்ண போகிறேன் இல்லையா. அதனால் நான் என்னோட எடுத்துக்க குவான்டிட்டிக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து தண்ணியும் கூட ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம விசில் வச்சிடலாம். ஒரு 4 விசில் வச்சிடலாம். இதை வந்து எப்படி சூப்புக்கு வந்துட்டு எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா ஒவ்வொரு முருங்கைக்காய் துண்டையாக எடுத்து அதை வந்து ஸ்பூனால் இப்படி வலிச்சு எடுப்பாங்க. நான் என்ன மெத்தட் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். கீழே வந்து ஒரு பெரிய பாத்திரம், அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி காய்கறி வடிகட்டுறதை எடுத்திருக்கேன். அதில் இந்த குக்கர்லேருந்து வெந்த எல்லாத்தையும் கொட்டி அதாவது வந்து அந்த தண்ணியை தனியாகவும் முருங்கைக்காவை தனியாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் செய்கிற மெத்தடை நீங்கள் பார்த்தீங்கனாலே புரிஞ்சிடும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி கீழே தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, மிக்ஸி ஜாரில், பெரிய ஜார் இருக்கு இல்லையா, இருக்கிறதுலே பெரிய ஜார், அதில் வந்து நான் போடுறேன். இல்லை நீங்கள் சின்ன ஜாரில் 2 தடவை கூட போட்டுக்கோங்க. ஒரு தடவை போட்டு நல்லா போட்டு அரைச்சிக்கிறேன். இதுக்கு வந்து அரைக்கும் போது தண்ணி தேவைன்னா இந்த வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா வெந்நீர், இல்லைனா வந்து சாதாரண தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு சேம் இதே வடிகட்டியில், அதாவது காய்கறி கழுவுற இந்த வடிகட்டிலேயே வந்து நான் திரும்பி இதை வந்து வடிகட்ட போகிறேன். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுட்டோம். இப்போ நம்ம மிளகு கூட நீங்கள் முழுசாக போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம அரைக்கிறதுனால அதை அரைச்சிரும். இப்போ நான் மிக்ஸி ஜாரில் எடுத்துருக்கேன், உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆஃப்டர் தட் இதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அரைக்கும் போது தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சிட்டேன். ரொம்ப கஷ்டப்படணும் இல்லை, முருங்கங்காய் நல்லா வெந்திருக்கிறதுனால ஈஸியாகவே அரைச்சிக்கும். இதே வடிகட்டியில் இதை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியால் இப்படி கிளறணும்னா கீழே வடிகட்டி இதாகும். ஆனாலும் இதில் நிறைய சாறுகள் வந்து அந்த முருங்கைக்காய் இதில் இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதை நான் அந்த மிக்ஸி ஜார்லேயே ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸியை நல்லா அப்படி குலுக்கி விட்டோம்னா அதில் வந்து ஃபுல்லாக அதில் ஒட்டி இருக்கிறது எல்லாமும் சேர்ந்து வந்துடும். அதை திரும்பி இதை ஊற்றும்போது இது இன்னும் கொஞ்சம் இதில் இருக்க சாறு இன்னும் கொஞ்சம் இறங்கும். அந்த தனியாக வச்சுருக்க அந்த சூப்பை வந்து வடிகட்டின அந்த தண்ணியையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்நீர் கூடுதலாக வந்துட்டு இதை வந்து வடிகிறதுக்கு இந்த மாதிரி வெந்நீர் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்நீரை நான் திருப்பி ஒரு கப்பு, கிட்டத்தட்ட ஒரு 400 ml வந்து வெந்நீர் ஊற்றிட்டு கையெல்லாம் எதுவுமே வைக்கலை. இந்த உட்டன் இதாலேயே வந்து லேடலாலேயே நான் வந்து ப்ரெஸ் பண்ணேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ப்ரெஸ் பண்ணி விட்டேன். இதில் இந்த முருங்கைக்காய் சக்கையில் இருக்கிற ஃபுல் சாருமே வடிகட்டி கீழே போயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, வெறும் முருங்கைக்காயோட சக்கை மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து எந்த முருங்கைக்காயோட அந்த பல்ப் அந்த இது எதுவுமே இல்லை. இந்த பாருங்கள், கீழே எல்லாமே வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீர் ஊற்றி செய்யும் பொழுது அது ஃபுல்லாக இறங்கிடும். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா செகண்ட் டைம் நான் வடிகட்டுறேன். இது எதுக்குன்னா, மிஸ் ஆகி கொஞ்சம் வந்து ஏதாவது முருங்கைக்காயோட அந்த சக்கை வந்து போயிருக்கலாம், அந்த குச்சிகள் வந்து போயிருக்கலாம். அதுக்காக ஒரு தடவை இந்த மாதிரி தேங்காய் பால் வடிகட்டுறது, அப்படின்னா ஜூஸ் வடிகட்டுற வடிகட்டியில் இதை வந்து ஒரு தடவை வடிகட்டிக்கிடுங்க. அதில் வந்து மீதி இருக்கிற கொஞ்சம் துரும்புகள் கூட வந்துடும். இப்போ பியூர் ஜூஸ் நமக்கு கிடச்சிரும்.
இப்போ இந்த ஜூஸை வந்துட்டு இதை வெறுசாக குடிக்க கொடுக்கலாம். இது ரொம்ப சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பெப்பர் உப்பு போட்டுட்டு அப்படியே ஸ்பூன் போட்டு குடிக்கலாம். இது ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்ல மூக்கடைப்பு அதுக்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு தீர்வாக அமையும். இது வந்து ஒரு ரெசிபி. இது முடிச்சிட்டோம். இது வந்துட்டு ஒரு கப்பை எடுத்து நான் இப்படி செஞ்சு காமிச்சிட்டேன். பேலன்ஸ் இருக்க சூப்பை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட்டு. இதை வந்து இப்போ குழம்பு, அதாவது சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிடணும். அதுக்கு வந்து இந்த சூப்பை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடாய் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். முழு ஜீரகம் கூட தாளிக்கலாம். ஜீரகத்தூள் தாளிச்சுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நீங்கள் முழு ஜீரகம், கடுகு உளுத்தம் பருப்புலாம் எதுவும் தேவையில்லைங்க. ஜீரகம், கருவேப்பிலை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நல்ல பூண்டு வந்து நல்லா நைஸாக இது பண்ணது போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ரொம்ப முக்கியம். இதில் பச்சை மிளகாய் தான் இந்த காரத்துக்கு நான் இப்போ போடுறேன். ஒரு 2 பச்சை மிளகாவை எடுத்து சின்னதாக அரிஞ்சிட்டு நீட்டாக கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி அரிஞ்சு இதில் போட்டிருக்கேன். அது கூடவே இப்போ நான் அந்த பூண்டை சேர்க்க போகிறேன். பூண்டை வந்து நல்லா வந்து சின்னதாக நசுக்கிட்டேன். பெருசாக இருந்தால் சூப் சாப்பிடும்போது அந்த பெசஞ்சு சாப்பிடும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கும். அதனால் சின்னதாக போடும்போது இந்த ஃப்ளேவர் எல்லாமே ஃபுல் சூப்புக்கும் பரவி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் சின்னதாக அரிஞ்சு போடுறேன். இப்போ நீங்கள் வறுக்கும்போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு இதோட ஸ்மெல் வந்து சூப்பர் ஸ்மெல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பூண்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிறேன். இதே மெத்தடில் நீங்கள் எந்த கீரை, வேறு ஏதாவது கீரைகளை கூட நம்ம இந்த மாதிரி சூப் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் இந்த மெத்தடில். இப்போ தக்காளி சேர்த்துட்றேன். அதுவும் வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சூப்பை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிக்கிட்டு காரம் பாருங்கள், பச்சை மிளகாய் போட்டுக்கிறதுனால சரியாக இருக்கும். தேவைன்னா மிளகு, உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு கொதி விட்டு எடுக்கிருங்க. சூப்பரான ஒரு முருங்கைக்காய் சூப் ரெசிபி ரெடிங்க. இப்போ வந்து நமக்கு முருங்கைக்காய் சீசன் எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது. நார்மலாக தக்காளி சூப்லாம் வச்சுருப்போம். முருங்கைக்காய் சூப் வந்து ரொம்ப ரேராக தான் செய்வோம். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.